பாருங்கப்பா, தமிழ் வணக்கம். இந்த இலை வந்து கடலை பொட்டுன்னு சொல்லுவாங்கப்பா. இந்த இலைக்கு பேரே கடலை பொட்டு தான். பொட்டு பொட்டாக இருக்கும். பொட்டு அகலத்துக்கு தான் அந்த இலை இருக்கும். பாருங்க, பொடி இலையா ஒரு பொட்டு அகலத்துக்கு தான் அந்த இலை இருக்கும். இதுக்கு பேர் தான் கடலை பொட்டு. இந்த இலைக்கு பேர் கடலை பொட்டு. இந்த இலை சமைக்கலாம். இந்த இலை வந்து கீரைகளோடு போட்டு செஞ்சு சமைச்சு சாப்பிட்லாம். இந்த கீரை இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. எல்லா கீரையும் கூட இது சேர்த்து சமைச்சு சாப்பிட்லாம். இது தரையோடு தான் படுத்து கிடக்கும், உயரமெல்லாம் வளராது. இந்த செடி வந்து தரையோடு படர்ந்து கிடக்கும், உயரமெல்லாம் வளராது. இப்படி தான் கிடக்கும். இதை வந்து கீரைகளோடு பறித்து போட்டு பொரியல் பண்ணுவாங்க. கீரை பொரியலோடு இந்த கடலை பொட்டு இலையை பொரியல் பண்ணுவாங்க. இப்போ இதுக்கு படர்ந்து கிடக்கு. இந்த இடத்துல படர்ந்து கிடக்கு. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் இந்த கீரை படர்ந்து கிடக்கு.